கிட்ஸ் ஹெல்தி ஈட்டிங் பிளேட் அப்படின்னா என்ன? உங்களுடைய குழந்தையுடைய அன்றாட உணவுல என்னென்ன விஷயங்கள் கண்டிப்பா இருக்கணும்? வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் டாக்டர் பவித்ரா ஃப்ரம் பெட்டல்ஸ் சைல்ட் கேர் கிளினிக். உங்க குழந்தையுடைய தினசரி உணவுல கண்டிப்பா இருக்க வேண்டிய விஷயங்கள் ஒரு குவார்ட்டர் ஃப்ரூட்ஸ், ஒரு குவார்ட்டர் வெஜிடபிள்ஸ், ஒரு குவார்ட்டர் ஹெல்தி ப்ரோட்டீன்ஸ், ஒரு குவார்ட்டர் ஹோல் கிரெயின்ஸ். ஸோ இதில் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்கிறப்போ தினசரி ஒரே விதமான ஃப்ரூட்டையோ வெஜிடபிளையோ டெய்லி வாழைப்பழம், டெய்லி ஆப்பிள், இல்லை டெய்லி கேரட் அந்த மாதிரி எடுத்துக்கிறத தவிர்த்துட்டு வெரைட்டி ஆஃப் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் ஆப்பிள், பனானா, கிவி, லிச்சி, கிரேப்ஸ், போமக்ரானட் அப்படின்னு மாற்றி மாற்றி டெய்லி எடுத்துக்கணும். வெஜிடபிள்ஸ் அப்படிங்கிறதுலையும் அதே தான். டெய்லி பொட்டேட்டோ, கேரட் அந்த மாதிரி எடுத்துக்காம நிறைய க்ரீன் லீஃப் வெஜிடபிள்ஸ், கீரை வகைகள் எடுத்துக்கலாம். நிறைய நீர்ச்சத்துள்ள காய்கள், பீர்க்கங்காய், புடலங்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஸ்விட்ச் பண்ணி மாற்றி மாற்றி தினம் எடுத்துக்க வேண்டியது அவசியம். அப்போ தான் உங்களுக்கு எல்லா விதமான மைக்ரோ நியூட்ரியன்ஸ், விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் பாடியில் சேரும். அடுத்தது ப்ரோட்டீன்ஸ். ஸோ புரதச்சத்து அப்படின்னு பார்க்குறப்போ வெஜிடேரியன் சோர்ஸும் இருக்குது, நான் வெஜிடேரியன் சோர்ஸும் இருக்குது. நான் வெஜிடேரியனில் நம்ம ஐடியலாக சொல்லக்கூடியது எக் தான் நம்ம குவாலிட்டி ப்ரோட்டீன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எக்கு டெய்லியும் எடுத்துக்கலாம். அது தவிர சிக்கன், ஃபிஷ், ப்ரான் போன்ற விஷயங்களையும் ப்ரோட்டீன் நிறையவே இருக்குது. நான் வெஜிடேரியன் தவிர வெஜிடேரியன் சோர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ சுண்டல் வகைகள் எல்லாத்துலேயுமே நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. நம்ம ஜென்ரலாக குக்கிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய பருப்பு வகைகள், துவரப்பருப்பு, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு அந்த மாதிரி விஷயங்கள். அது தவிர நட்ஸ், வேர்க்கடலையாக இருக்கட்டும், பாதாமாக இருக்கட்டும், ஸோ அந்த மாதிரி விஷயங்களையும் நமக்கு ப்ரோட்டீன் நிறையவே கிடைக்கும். இதை தவிர ஹோல் கிரெயின்ஸ். ஸோ ஹோல் கிரெயின்ஸ் அப்படின்னு சொல்கிறப்போ நம்ம என்ன மீன் பண்ணுறோம்னா ரிஃபைன்டு கார்ப்ஸ், ப்ராசஸ்டு ஃபுட்ஸை முடிந்த அளவுக்கு தவிர்க்க வேண்டும். பிரெட்டு, பன்னு, பாஸ்தா, நூடுல்ஸ் அந்த மாதிரியான ஃபுட்ஸை, நிறைய மைதா கண்டென்ட் உள்ள ஃபுட்ஸை முடிந்த அளவுக்கு தவிர்த்துக்கணும். ஏன்னா அது எல்லாமே ஹை கிளைசெமிக் இண்டெக்ஸ். ஸோ நீங்கள் சாப்பிட்ட உடனே உங்கள் பிளட்டில் இந்த குளுக்கோஸ் லெவல் ஸ்பைக் ஆக போகுது. இதை தவிர்த்துட்டு நம்ம ஹோல் கிரெயின்ஸ், நல்ல தானிய வகைகள், சிறுதானிய வகைகள், மில்லட்ஸ் எடுத்துக்கலாம். பிரான் உள்ள, அதாவது கைக்குத்தல் அரிசி எடுத்துக்கலாம், ஹோல் வீட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் சாப்பிட்றப்போ அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸுங்கிறது லோவாக இருக்க போது ஸோ உங்கள் பிளட்டில் அந்த குளுக்கோஸ் லெவல் உடனே ஸ்பைக் ஆகாமல் ஸ்லோவாக ஏறி அந்த ஸ்டெடி ஸ்டேட்டில் மெயின்டைன் ஆகும். ஸோ இது பெரியவங்களுக்கு மட்டும்தான் முக்கியமா அப்படின்னா அதுதான் கிடையாது. இது குழந்தைங்களுக்குமே இந்த விஷயம் ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ தான் உங்கள் ஃப்யூச்சரில் ஒபிசிட்டி, டயபெட்டிஸ், மெட்டபாலிக் சிண்ட்ரோம் போன்ற பல லைஃப் ஸ்டைல் டிசீசஸ்லேருந்து நம்மளால் அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. இதை தவிர நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஆயில் ஃபார் குக்கிங். ஸோ ஆயில் அப்படிங்கிறதையும் மல்டிபிள் ஆயில்ஸ் நீங்கள் மாறி மாறி யூஸ் பண்ணுங்கள். ரைஸ் பிரான், சன்ஃப்ளவர், சோயாபீன் ஆயில், நல்லெண்ணெய், கிரவுண்ட்நட் ஆயில். ஸோ இதெல்லாம் நீங்கள் மாறி யூஸ் பண்ணுறப்போ ஒன்றுத்தில் omega-3 நிறையா இருக்கும், ஒன்றுத்தில் omega-6 நிறையா இருக்கும். கோகோனட் ஆயில் ஃபார் இன்ஸ்டன்ஸ் நல்ல குட் சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் நிறையா இருக்கும், குழந்தைங்களுக்கு அவசியம். ஸோ நீங்கள் சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணுறப்ப குழந்தைங்களுக்கு இது எல்லா சத்தும் கிடைக்கும். ஸோ அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. முடிந்த அளவுக்கு ஆயிலை ரீஹீட் பண்ணுறது, ரீயூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து தண்ணி. ஸோ தண்ணி எந்த அளவுக்கு குழந்தை எடுத்துக்கணும் அப்படின்னா அவங்க எவ்வளோ எடுத்துக்கிறாங்களோ அவ்வளோ எடுத்துக்கலாம். ஸ்பெசிஃபிக்காக அவங்களுக்கு நம்பர்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 6 to 12 months உள்ள குழந்தைங்களுக்கு ஆவரேஜாக 120 to 240 ml ஆஃப் வாட்டர் பர் டே. 1 வயசுக்கு மேலே 1/4 லிட்டர்லேருந்து 1 லிட்டர், 5 வயசு குழந்தை 1.25 லிட்டர் வரைக்குமே தண்ணி எடுத்துப்பாங்க. ஸோ தண்ணியும் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை தவிர மில்க், ஸோ டெய்ரி சார்ந்த ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறதும் அன்றாட உணவில் ஒரு முக்கியமான அம்சமாக இருக்க வேண்டும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறதும் குழந்தைங்களுக்கு ரொம்ப அவசியம். டெய்லி அட்லீஸ்ட் 1 hour ஆஃப் மாடரேட் டு விகரஸ் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறத நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கோங்க. அதர் தென் தட் என்னோட ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சன்லைட் எக்ஸ்போஷர். ஸோ நமக்கு சன்லைட் அப்படிங்கிறது விட்டமின் டிக்கான மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சோர்ஸ், ஃபுட்டை விட மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சோர்ஸ். ஸோ விட்டமின் டியும் கால்சியம் வளரும் குழந்தைங்களுக்கு ரொம்ப இன்றியமையாத ஒரு விஷயம். ஸோ அது உங்களுக்கு டெய்லி கிடைக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த எல்லா விஷயங்களும் சேர்ந்தது தான் கிட்ஸோட ஹெல்தி ஈட்டிங் பிளேட் அப்படிங்கிற கான்செப்டை ஹார்வர்ட் ஸ்கூல் ஆஃப் பப்ளிக் ஹெல்த் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லா விஷயங்களும் நிறைய பேருக்கு ஆல்ரெடி நமக்கு தெரியும், பட் நம்ம ஃபாலோ பண்ணுறோமா அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கோங்க. ஒரு குட்டி செக்லிஸ்ட் மாதிரி வச்சுட்டு இது எல்லா விஷயங்களும் டெய்லி குழந்தைக்கு கிடைக்குதா அப்படின்னு டிக் பண்ணிக்கோங்க. குழந்தைகிட்டேயே ஒரு டேப்லெட் கார்டு மாதிரி வரைந்து கொடுத்து நீங்கள் டெய்லி அவங்களோட ஃப்ரூட், வெஜிடபிள், சுண்டல், மில்க், எக் இதெல்லாம் கிடைக்குதா அப்படின்னு ஒரு டிக் அடிக்க சொல்லலாம். என்ன ஃப்ரூட் சாப்பிட்டாங்க, என்ன வெஜிடபிள் சாப்பிட்டாங்க அப்படின்னு எழுத சொல்லலாம். ஒரு குட்டி ஸ்டிக்கர் ஒட்ட சொல்லலாம். ஒரு குட்டி டைரி மாதிரி அவங்களே மெயின்டைன் பண்ண சொல்லலாம். ஸோ do stay fit and healthy. Until we meet next, like, comment, share and subscribe. Thank you.